வணக்கம் சிவா. இன்றைக்கி நம்ம பாக்கு வாழை நடவு போயிட்டுருக்கு. மூலிகை கன்றுகள் நடவு போயிட்டுருக்கு. இதுக்கு அடிப்படை பார்த்திங்கன்னா நம்ம மாட்டுடைய எருவு தான் நம்ம சாணத்தை தான் எருவு தான் உளுத்தி எருவை தான் நம்ம அடி உரமாக கொடுக்குறோம். இதன் மூலியத்தில் மண்புழு செயல்பட்டு அங்கே தொலைகளை ஏற்படுத்தி அதன் மூலியத்தில் வேர் உள்ளே இறங்கும். இந்த எருவு ரொம்ப ரொம்ப முக்கியம் கன்று வைக்கும்போது. அதனால் மண் கலந்து எருவு தான் வச்சிட்ருக்கோம். இப்போ பசுமாடு இல்லைன்னா என்ன பிரச்சனை ஆகுன்றதை நம்ம கண் கூட பார்க்குறோம். பசுமாடுகளை பாதுகாக்கணும்.